கவின் அப்பாவும் அவருடைய குஞ்சுகளும் திண்ணை ஓரத்தில் பாதுகாப்பாக இருந்தார்கள். ஆனால் நம்ம மஞ்சள் குட்டி கவின் ரொம்ப சேட்டைக்காரன். அப்பா கொடுத்த எச்சரிக்கையை அவன் ஒரு நாளும் தேட்டதில்லை. ஒரு நாள் கவின் அப்பா கண்ணயர்ந்த நேரத்தில் கவின் சாகசமாக வெளியேற திட்டமிட்டான். அவனது நண்பர்கள் குஞ்சுகள், கவின் அப்பா பேச்சை கேட்காம போகாதே என்று எச்சரித்தார்கள். ஆனால் அவன் அவர்கள் பேச்சை கேட்காமல் தனியாகவே வெகு தூரம் ஓடிவிட்டான். வயல்வெளிகள் கடந்து மாலையாகி இருட்ட ஆரம்பிச்சதும் அவனுக்கு பயம் வந்துடுச்சு. அதே நேரம் கவின் அப்பா கூட்டிற்கு திரும்பி வந்து பார்த்தபோது, ஐயோ, கவினை காணவில்லை. அவருடைய மனம் பதைத்தது. மற்ற குஞ்சுகளை பாதுகாப்பாக விட்டுவிட்டு அவர் கோக் கோக் என்று துக்கமான குரலில் கத்திக்கொண்டு கண்ணீருடன் எல்லா வரப்புகளிலும் தேட ஆரம்பித்தார். இங்கே தனியாக தொலைந்து அரச மரத்துக்கு கீழே குளிர் தாங்க முடியாம ஐயோ அப்பா என்று சத்தமாக அழ ஆரம்பிச்சான் கவின்குட்டி. அப்போ மகனை தேடிக்கொண்டிருந்த கவின் அப்பா அவன் அழுகிற சத்தம் கேட்டு வேகமா ஓடி வந்தார். கவின் அப்பாவை கண்டதும் ஓடிச் சென்று அவரை அணைத்துக் கொண்டான். கண்ணீர் வழிய, அப்பா, என்ன மன்னிச்சிடுங்க. இனிமே நீங்க என்ன சொன்னாலும் கண்டிப்பா கேப்பேன். சத்தியமா அப்பா என்று அழுதான் கவின். கவின் அப்பா அவனை அன்புடன் தன் சிறகால் அணைத்து, சரி குட்டி, பயப்படாதே, வீட்டுக்கு போகலாம் என்று கூறி அரவணைத்து கூட்டிக் கொண்டு வீடு திரும்பினார். அதிலிருந்து கவின் எப்பவும் அப்பாவின் பேச்சை கேட்கும் செல்ல பிள்ளையாக மாறிட்டான்.